4 கரங்களுடைய விஷ்ணு ரூபத்தை அடைந்து வைகுண்டம் சென்றாள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜஜனரஞ்சன. யசோதநந்தன பிரஜஜனரஞ்சனம். யமுனதீரா வனசாரி. ஜெய யமுனதீரா வனசாரி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. எல்லாரும் பாடுங்க பிரபு, எல்லாரும் பாடுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 13வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் டிஸ்பிளே பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் सहगन ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जहतताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनी. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்துக்கு நாம பக்தி யோகத்தை பத்தி பார்த்தோம். அதுல கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் பக்தி மற்றும் அந்த அருவத்தன்மையில், உருவமற்ற பகவானுக்கு உருவம் இல்லைன்னு பிரேயர் பண்றாங்களே, அது ரெண்டுத்துல எது பக்குவமான நிலைன்றதை கேட்டார். அதுக்கு பகவான் பக்தி யோகமே சிறந்தது. அதே ஆனா 2 பேருமே பகவானை சென்றடைகின்றார்கள். ஆனால் பக்தி யோகம் சிறந்தது அப்படின்னு சொன்னார். அது மட்டுமல்லாமல் பக்தியோட வளர்ச்சியில அந்த முன்னேற்ற நிலைகள் என்னென்னலாம் பார்த்தோம். அனன்ய பக்தி, சாதனா பக்தி, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், சகாம கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், அதெல்லாம் பார்த்தோம். ஸோ கிருஷ்ணருக்கு அன்பானவர்களாக மாறணும்னா அந்த பக்தனுடைய தகுதிகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம், க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்னு பெயர். இந்த அத்தியாயத்துல மீண்டும் அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார். க்ஷேத்திரம் அப்படின்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞன்னா யாரு, நம்மளுடைய அந்த அறிவின் இலக்கு என்னவாக இருக்கும், யாரை அடைவதற்காக நாம பிரார்த்தனைகள் செய்யணும் அப்படின்னு, அந்த அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன, அதுக்கப்புறம் இந்த பிரகிருதி புருஷா இதற்கு இடையில இருக்கக்கூடிய இணைப்பு, அறிவின் பார்வை, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध त्रयोदशोऽध्यायः, क्षेत्रज्ञयोः. हरे कृष्ण माताजी. முதலாவது 2வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञ एव च एतत् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्रीभगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रं इत्यभिधीयते एतत् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्विदः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை, அதாவது இந்த பிரகிருதி என்பது என்ன, அதை அனுபவிப்பவர் யார், புருஷன் என்பவர் யார், களம் அப்படின்னா என்ன, கஷேத்திரம்னா என்ன, அந்த களத்தை அறிபவன் யாரு, கஷேத்ரஜ்ஞன் யாரு, ஞானம் அறிவு என்பது என்ன, நேயம் அறியப்பட வேண்டிய பொருள் என்ன, அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு புருஷோத்தமரான பகவான் கூறுகின்றார், இந்த உடல் என்பது கஷேத்திரம், களம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடலை பற்றி அறிபவன், உடல் வேறு ஆத்மா வேறுன்னு அறியறாங்க இல்லையா, அந்த ஆத்மா அது கஷேத்ரஜ்ஞன், இந்த உடலை அறியக்கூடியது. நமக்கு நம்மளை பத்தி மட்டும்தான் தெரியும், ஆனா பகவானுக்கு ஒவ்வொருத்தரை பத்தியும் தெரியும். சோ உயர்ந்த கஷேத்ரஜ்ஞன் யாரு அப்படின்னாக்க பரமாத்மா. 3வது ஸ்லோகம் மாதாஜி. क्षेत्रज्ञं चाभिमां वित्ति सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञयोर्ज्ञानं यत्तज्ज्ञानं मदं मम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் எனப்படுகின்றது. அதாவது இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கு இல்லையா, அதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத சொல்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபு. क्षितिर्बहिता कीतं सन्तोऽपिर्विवितै पृथक् ब्रह्मसूत्रपतैश्चैव हेतुमतिर्विनिश्चितैः. ஹரே கிருஷ்ண பிரபு. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விளக்கமாக விவரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில்
காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஆத்மாவை பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மாவை பற்றி நம்ம தனியாக புரியறது தான் அந்த சாங்கிய யோகம் அப்படின்னு பார்த்திருக்கோம். சோ உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற அந்த ஞானம் நிறைய இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த அனாலஜி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் தளம், அடுத்து அதை விட உயர்ந்தது புலன்கள், புலன்களை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? சோ அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா முதல்ல இந்த உடல் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யறது அன்னமயா அப்படின்னு பாக்குறோம். அத முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நிலையில இருக்கக்கூடிய மக்கள், ஓகே, இப்ப அது என்ன சொல்றது, நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ப்ரிவென்டிவ், கியூரேட்டிவ், ப்ரொமோட்டிவ் சர்வீசஸ் அப்படின்னு, ஹெல்த் சர்வீசஸ், அந்த மாதிரி உடல் சார்ந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஓடக்கூடிய ஒரு நம்ம பேசிக் இது. அது முடிச்சதுக்கு அப்புறம் அது திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த பிராணமயா மூச்சு பயிற்சியின் மூலமாக ஆத்மா வேறு, அந்த உடலுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ரென்த் வேணும்னு அடுத்த நிலையில நம்ம உயருகின்றோம். அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஞானமயா, மனம் வேறு ஆத்மா உடல், அதை பத்தின விஷயங்களை நம்ம தெரிந்து ஞானத்தை வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்கின்றோம். அது ஆத்மாவை பற்றின விஷயங்களை தெரிந்து கொள்வது. அதுக்கு அடுத்த நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது, விஞ்ஞானமயா. இந்த பகவானை பற்றி புரிந்து கொள்ளும் போது நம்ம உயர்ந்த நிலைக்கு செல்கின்றோம். அதுதான் ஆனந்தமயா அப்படின்னு பாக்குறோம். சோ முதல்ல நம்மளுடைய அந்த உடல் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த உடலை ஸ்ட்ராங் பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் பிராணமயா. அடுத்து ஞானமயா, ஆத்மாவை பற்றின ஞானத்தை அறிந்து கொள்வது, பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது. அதன் மூலமாக நம்ம உயர்ந்த ஆனந்தத்தை அடைகின்றோம். ஆனந்தத்தை அடைறதுனால அமைதின்ற நிலைமை நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இது எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 6வது 7வது ஸ்லோகம் பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மகபூதானி அகங்காரோ புத்திர் அவ்யாக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சேந்திரியோ கோச்சரா இச்சா துவேஷ சுகம் துக்கம் சங்காதச்சேதனாத்ருதி ஏதத் சேத்ரம் சமாசேன சுவீகாரம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பகவான் என்ன சொல்றார், இந்த களம் எதால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றார். பஞ்சபூதங்கள், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இதெல்லாம் அந்த உடல் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது இல்லாம இந்த உடல் இந்த 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். 8ல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் இல்லைங்களா மாதாஜி? ராதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. சுதா மாதாஜி, சுமித்ரா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. யாரும் ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்களே வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அமாரித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திரார்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்மவிதிக்ரக இந்திரியார்த்தேஷு வைராகியம் அனகங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்கதோஷானு தர்ஷனாத் அசக்திர் அனபிஷங்க புத்திரதாரக்ருஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானி இஷ்டோபபத்திஷு மயி சானன்யயோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்ததேசசேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வஞானார்த்த தர்சனம் ஏதஞானம் இதி புரோக்தம் அஞ்ஞானம் யத் அதோன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இப்ப அறிவு அப்படின்றது என்ன அப்படின்றத பத்தி நமக்கு பகவான் சொல்ல போறார். இதெல்லாம் ஞானம் அப்படின்றத சொல்ல போறார். அடக்கம், கர்வமின்மை,
அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை அதாவது உறுதியோட இருக்கிறது, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், அதாவது அந்த துன்பங்கள்ல அகப்படாம இருக்கிறது, குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். இப்படி தாமரை இலை தண்ணில இருந்தாலும் அது அந்த பற்று இல்லாமல் இருக்கும். அது போல விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். தனிமையான இடங்களில் வாழ விரும்புறதுன்னா எல்லாரையும் விட்டுட்டு அல்ல, பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், அதாவது இந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான பக்தர்கள் இல்ல இந்த பௌதிகம் சார்ந்த விஷயத்துல இருக்கவங்க கிட்ட இருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, நம்ம யாரு, நம்மளுடைய தன்மை என்ன அப்படின்ற அந்த பரம சத்தியத்தை, விஞ்ஞானத்தை அறிந்து கொள்ள முயற்சித்தல், இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே. சோ நம்ம டபுள் டாக்டரேட் டிகிரி வாங்குறதெல்லாம் ஞானம் கிடையாது. இதுதான் ஞானம் அப்படின்றத சொல்றார். சோ இதுல நம்ம இடத்துல என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்றத தெரிந்து கொண்டு எதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இதெல்லாம் ஞானம் என்று பகவான் நமக்கு கூறுகின்றார். 13வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேயம் யத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசத் உச்யதே. அடுத்த ஸ்லோகம் நீங்க வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். முதல்ல கலம்னா என்னன்னு சொல்லிட்டார், கஷேத்திரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டார். அந்த 24 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டது. கஷேத்திரஜன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டார், அதாவது இந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்ற அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த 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 கலத்தை அறிபவன், அந்த உடலை பற்றி அறிபவன். பகவானுக்கு ரெண்டும் ஒண்ணு, ஆனா நமக்கு இது ரெண்டும் வேறுபட்டது. அது போல இந்த ஜீவாத்மா நம்மள ஒவ்வொருத்தரை பத்தி மட்டும்தான் நமக்கு சில சமயம் நம்மளை பத்தி நமக்கு தெரியாது, ஆனா பரமாத்மாவுக்கு எல்லார பத்தியும் தெரியும். சோ அவர் எல்லா கஷேத்திரஜனையும் அறிந்தவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கஷேத்திரஜன், அதுக்கப்புறம் ஞானம்னா என்ன, நேயம் அதாவது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப நிறைய இது குவாலிட்டி சொன்னார்ல, இதெல்லாம் தான் உண்மையான அறிவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த அறிவை கொண்டு அறிய வேண்டிய பொருள் என்ன அப்படின்றத சொல்ற. எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பம் இல்லாததும் எப்போ நித்தியமா இருக்கார், எனக்கு கீழ்ப்பட்டதும், பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. சோ இந்த பிரபஞ்ச தோற்றம் அது ஜட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. இதுதான் அறியப்பட வேண்டிய பொருள். அதாவது நம்ம பகவானை 3 நிலையை உணர்ந்து கொள்கின்றோம், பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். 15வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ச்சிதம் அசக்தம் சர்வ புருச்சை. நிர்குணம் குணபோக்ருச்ச. ஹரே கிருஷ்ணா. ஏதோ அவருக்கு ப்ராப்ளம் போல. மாதாஜி கேக்குதா? என் வாய்ஸ் கேக்குதா? உங்க வாய்ஸ் கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், ரிஷிகேஷர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இது நம்ம நிறைய தடவை நம்ம கிளாஸ்ல பார்த்திருக்கோம். இந்த ஜட உலகம் எப்படி இப்ப சக்கரை நம்ம ஏன் சொல்றோம், ஏன்னா அது ஒரு இனிப்பு சுவை தருகின்றது, அதுதான் அதோட தன்மை.
அது போல இந்த ஜட உலகம், இந்த பௌதீகமான உலகம்னாலே அதுல 3 குணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த குணத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இது ஒரு மாயையான உலகம். இந்த மாயை உலகத்துல கண்டிப்பா இந்த 3 குணங்கள்ல நாம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். நம்ம சொல்ல முடியாது நான் எப்பவுமே ரொம்ப சாந்தமா இருப்பேன். இருந்தாலும் நம்ம அந்த அந்த சத்துவ குணத்துக்குள்ள வந்துடுறோம். ஆனா இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு குணம் இருக்கு. அதுதான் சுத்த சத்துவ குணம். சோ பகவானுடைய பக்தர்களும் பகவானும் பாத்தீங்கன்னா அந்த நிர்குணம். அது வந்து அங்க எந்த குணங்களும் கிடையாது. எல்லாரிடத்திலயும் அன்பும் பாசத்தோடயும் இருக்காங்க. அது வந்து சுத்த சத்துவகுணம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் இந்த குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனா நம்ம இந்த 3 குணங்களால ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றத பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்க. பகிர்தச்ச असरं सरम् एव च क्षमत्वात् तत् अविज्ञेयं दूरस्थं सान्तिके सतत्. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் இருக்கின்றார். இங்க நம்ம வந்து பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். அவர் எல்லா உயிர்வாழிகளோட உள்ளும் புறமும் இருக்கின்றார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கு அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். அந்த கோவிட் ஒரு வைரஸ், கொரோனா வைரஸ், அதே நம்மளால பார்க்க முடியல. சோ பகவான் நம்மளுடைய ஆத்மாவையும் பார்க்க முடியல. ஏன் அப்படின்னாக்கா அந்த ரோமத்தோட நுனியில 10,000 முறை டிவைட் பண்ணினா என்ன சைஸ் இருக்குமோ அதுதான் ஆத்மாவோட சைஸ். அப்ப அது இன்விசிபிள் ஆயிடுது. சோ ஜீவாத்மாவே நம்மளால புரிந்து கொள்ள முடியல. அப்ப அது கூட சேர்ந்தே பகவான் இருக்கின்றார். நம்ம பார்க்கிறோம் பகவானுடைய புருஷ அவதாரத்துல கடைசியா சிரோதகஷா விஷ்ணு 4 கை ரூபத்தில் நின்ற ரூபத்தில் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கான்னு பாக்குறோம். அப்ப நமக்குள்ளார ஆத்மா மட்டுமல்ல பரமாத்மாவும் இருக்கார். அப்ப நமக்கு எப்படி ஜீவாத்மாவை பார்க்க முடியுது இல்லையோ அது போல பரமாத்மாவையும் பார்க்க முடியது இல்லை அப்படின்றத பார்க்கணும். அதனால அவர் சூட்சுமமானவர், கண்ணுக்கு புலப்படாதவர். இந்த ஜட புலன்களோட வலிமையால அவரை பார்க்கறதற்கோ இல்ல தெரிந்து கொள்வதற்கோ வந்து கடினமாக இருக்கும். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். நம்ம பார்க்கிறோம் எப்படி தொலைவு. நம்ம பார்க்கிறோம் இந்த அண்டம், இந்த அண்டத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு ருத்ரலோகம், அதுக்கு மேல வைகுண்டம், அதுக்கு மேல கிருஷ்ணலோகம் இருக்கு. சோ ரொம்ப தொலைவில் இருக்கார். அதே சமயத்துல எல்லோருடைய இதயத்திலும் இருக்கார். நம்ம நரசிம்ம ஆர்த்தி பார்க்கும்போது இத்தோ நசிம்மா பரத்தோ நசிம்மா எத்தோ எத்தோ யாமி தத்தோ நசிம்மா. ரொம்ப தூரத்துல நீங்க இருந்தாலும் எல்லாருடைய இதயத்திலயும் வந்து இருக்கீங்க அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து பகவானுடைய பரம உண்மை. சோ எல்லாருடைய உயிர்வாழிகளுக்குள்ளரையும் இருக்கிறார். அதை நம்ம முந்தின அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? அசையும் அசையாதவற்றில் இருக்கின்றேன், மலையில நான் இமயமலையா இருக்கேன், நீர்நிலைகள்ல வந்து கடல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நம்ம ஒரு கடலை பார்த்தோம். ஒரு பக்தர்கள் வந்து எப்படி பாவம் இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு மலையவோ அல்லது ஒரு கடலையோ பார்த்தாங்க அப்படின்னாக்கா அது வந்து பகவானுடைய அந்த ஸ்வரூபமாக பார்ப்பாங்க. மலைகள்லாம் வந்து பகவானுடைய எலும்பாகவும், அந்த நீர்நிலைகள், ஆறு, கடல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரத்தத்தோட இதாகவும் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த மாதிரி அவருடைய எங்க பார்த்தாலும் அவருடைய ஸ்வரூபம் தெரியும் அப்படின்னு. அதனாலதான் அர்ஜுனன் கேட்கிறாரு, உங்களை நான் வேற என்னென்ன வழிகள்ல வந்து வழிபட முடியும் அப்படின்னுட்டு. சோ இங்க வந்து அவர் அததான் சொல்றாரு. அவர் வந்து எல்லாருடைய இதுலயும் உயிர் வாழிலிகள்லயும் இருக்காங்க, உயிரற்றவைகற்றிலும் இருக்காங்க, சூட்சுமமாக இருக்கின்றார். அதன் நம்மளுடைய புலன்கள் வந்து ஒரு குறைபாடுகள் உள்ளது. ஒரு குறிப்பிட்டதை வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். சோ கண்ணுக்கு தெரியாம இருக்கவரை பார்ப்பதற்கோ இல்ல அறிந்து கொள்வதற்கோ, ஏன்னா நம்ம 3 குணங்கள்ல இருக்கிறதுனால அவர் அறிந்து கொள்ளவும் நம்மளால முடியாது. ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அனைவரின் இதயத்திலும் இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜோதிஷாமபிதஜ்ஞோ ஜோதிஸ் தமஸ பரமுச்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஸ்திதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றின் மூலமும் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நம்ம பார்த்திருக்கோம், ஆயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தால் ஒருவேளை அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கு சமமாகலாம் அப்படின்னு. அது போல உருவம் இல்லை அப்படின்னு நினைச்சு அந்த அருவவாதிகள் இருக்காங்களே, அவங்களுடைய இலக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பரமஜோதி. அந்த அந்த ஒளி பிழம்பு எங்கிருந்து வந்து பகவான் வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இப்ப. சோ அனைத்தின் பிரகாசத்திற்கும் மூலம் அவரே. ஜடத்திற்கோட இருட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் இருக்கின்றார்.
அவரே அறிவு, அறியப்பட வேண்டிய பொருள், அந்த அறிவை உபயோகப்படுத்தி அடையக்கூடிய இலக்காகவும் இருக்கின்றார். எல்லோருடைய இதயத்திலும் பகவான் வீற்றிருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 19வது ஸ்லோகம். பிரபுஜி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं सोक्तं समासत मद्भक्तये तद्विज्ञाय मत्भावायोपपद्यते. कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது கஷேத்திரம் அல்லது உடல், அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டுள்ளன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். சோ பகவானுடைய அந்த தன்மையை முழுமையாக புரிந்து கொள்ளும் போது அப்ப நமக்கு இந்த பௌதிக லோகத்துல இடம் வேண்டாம். நம்ம இருக்க வேண்டிய இடம் பகவானுடைய கோலோக விருந்தாவன். சோ அதனால அவருடைய இயற்கை நாம் அடைய முடியும் அப்படின்றத சொல்றார். 20வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. प्रकृतिं पुरुषं सैव प्रकृतिं पुरुषं सैव विद्यनाति उपापवि विकारांशस गुणांशैव वित्ति प्रकृति संभवान्. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்ப பகவான் இருக்காரோ அப்ப இதெல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டு விட்டது. சோ அதுக்கு ஆரம்பம் முடிவு அப்படின்றது இல்ல. அது மீண்டும் பகவானுக்குள்ள ஒடுங்கி விட்டு அவர் எப்ப சுவாச காற்றை வெளியிடுகின்றாரோ அப்ப அது சிருஷ்டிக்கப்படுகின்றது. அவர் உள்ளிழுக்கும் போது நாம் திருப்பி அவரிடத்தில் போகின்றோம். அதனால அது இருந்துட்டு தான் இருக்கு, இல்லாம அப்படின்னு இல்ல. அதுக்கு ஆரம்பமற்றவை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள். இந்த ஜட ரீதியில 3 குணங்கள் இருக்கிறதுனால, எப்படி வானத்துல இருந்து தண்ணி அந்த மேகத்தின் மூலமாக தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த வாயு மண்டலம் ரொம்ப புகைப்படிந்து மாசுபடிந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா அது திருப்பி அந்த கலங்கங்களோட நமக்கு கீழே வரும். இல்ல அப்படின்னாக்கா ஒரு நதி அது கடந்து போற பாதைகள் எப்படியெல்லாம் இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல அதோட கலர் மாறுது. இப்போ ஒரு களிமண்ணோட இருக்கிற இடத்துல போச்சு அப்படின்னாக்கா களிமண்ணாக இருக்கு. அதே போல இப்போ ஒரு கடல் நிலையில போகுது அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்றார் மாதிரி இருக்கும். சோ ஜீவாத்மா மேலிருந்து வரும்போது ரொம்ப தூய்மையாக இருக்கின்றது. ஜடங்கங்கள்ல அல்லது ஜடத்தோட நம்ம அது டச் ஆகும்போது பாத்தீங்கன்னா அதோடைய இது பாத்தீங்கன்னா அந்த எதுல டச் ஆகுதோ அதுக்கு ஏற்றாற் போல அதோடைய குணங்கள் மாறுது அப்படின்னு பாக்குறோம். சோ இதெல்லாம் இந்த ஜட இயற்கையோட உற்பத்தி பொருட்கள் அப்படின்றத பாக்குறோம். 21வது ஸ்லோகம். தானேராமன் பிரபு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. ஆறுகளுடன் காரிய காரண கர்த்தத்வே ஏது பிரகிருதிர் உச்சியதே புருஷ சுக துக்கானாம் போக்ருத்வே ஏது உச்சியதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. நம்மளுடைய இந்த செயல்கள் எல்லாத்துக்கும் இயற்கையே காரணமாக சொல்லப்பட்டாலும் ஆனா நம்மளுடைய இந்த இன்ப துன்பங்களுக்கு நாம் தான் காரணம். நம்மளுடைய நிலை என்னவாக இருந்தாலும் அதனுடைய இந்த நிலைக்கு காரணம் என்னன்னா இந்த ஜீவாத்மா. நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் காரணமாக நம்மளுடைய இப்ப இருக்கிற இந்த உடலோ அல்லது நம்மளுடைய வாழ்க்கையோ அமைந்திருக்கின்றது. அப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முன்னுரையில பார்த்தோம் 5 விஷயங்கள் இருக்கு பகவத்கீதையில நம்ம படிச்சுக்கிறோம். ஒண்ணு ஜீவாத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பரமாத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், உயிருள்ள உயிரற்ற அசையாத எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னு. பிரகிருத்தினா இந்த பிரபஞ்சம், அதுக்கு முடிவு ஆரம்பம் அல்ல, அது நித்தியமாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து நம்மளுடைய காலம் பகவான் தான் காலமாக இருக்கின்றார். இந்த 4 விஷயத்தை நம்மளால மாற்ற முடியாது. ஆனா கர்மா, நம்மளுடைய செயல்களை சரியான விதத்தில் வழியில நம்ம செய்து நம்ம அட்லீஸ்ட் எத்தனை பிறவில நம்ம கலங்கங்கள் பண்ணிருக்கோம் தெரியாது. சோ இப்பயாவது அதை தூய்மைப்படுத்தி கொண்டு நம்ம அடுத்த பிறவிக்கு நம்ம சரியான செயல்கள்ல இது பண்ண முடியும். நம்மளுடைய அந்த கர்மங்களை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். சோ பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு அந்த உயிர் வாழிதான் காரணம். சோ என்னுடைய இந்த நிலைக்கும் இல்ல வரப்போகின்ற நிலைக்கும் இந்த ஜீவாத்மா தான் காரணம் அப்படின்னு பார்க்கணும். ஆக்சுவலா நம்ம பாத்தீங்கன்னா 18 அத்தியாயங்கள்ல முதல் 6 அத்தியாயம் ஞான கர்ம யோகத்தையும், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் பக்தி யோகத்தையும், கடைசியா இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் ஞான யோகத்தையும் நமக்கு கொடுக்குது.
சோ அந்த கடைசியில இருக்கக்கூடிய ஞான யோகத்துல இன்னைக்கு முதல் அத்தியாயத்தை எடுத்து பார்க்கிறோம். சோ இந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாக நாம் ஒரு சரியான வழியில சென்று நாம் ஆன்மீக முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது வாசிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. யாராவது ஒருத்தர். சுமித்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே புருஷ கிருஷ்ணா. பிரகிருதி சிதோயி புங்கதே பிரகிருதி ஜான் குணா காரணம் குணா சங்கோ அஸ்ய சத் அசத்யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சுமித்ரா மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றன. இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நம்ம சொல்றோம்ல, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்ட்டு. சோ நம்ம ஏதாவது தவறான செயல் செய்தா நமக்கு உள்ளார வந்து அந்த அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கும், இன்சைட் வந்து சொல்லும் இது தவறு, செய்யக்கூடாது. அது வந்து பரமாத்மாவுடைய சாட்சியாக இருந்து நம்மளுடைய என்ன செயல் செய்தாலும் அதுக்கு அவர் சாட்சியாக இருக்கின்றார். சோ அதனால நம்மளை யாரும் பார்க்கல அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. யாருமே இல்லைன்னு 7 பேர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. சோ நம்மளுடைய செயல்களை வந்து பாத்தீங்கன்னா சரியான தர்ம வழியில போகணும். அதை எப்படி பண்ணணும்ன்றத உணர்த்துக்கு தான் இந்த சாஸ்திரங்கள்லாம் இருக்கு. சோ அது மூலமாக நம்மளுடைய ஞானத்தை வளர்த்து கொண்டு சரியான வழியில போகணும். சோ இந்த ஜீவாத்மா மேல இருந்து வரும்போது தூய்மையா தான் வருது. ஆனா அது எப்ப அந்த ஜட பற்றுல வருதோ, இந்த ஜட லோகத்துல பௌதிக லோகத்துல வருதோ, அப்ப அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல அதனுடைய செயல் அல்லது பாவங்கள் வந்து மாறுது அப்படின்னு பார்த்தோம். அதுக்குதான் நம்ம இந்த இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம். அந்த இப்ப தண்ணி ஓடி வரும்போது களிமண்ணா இருக்கிற இடத்துல பழுப்பு கலர்ல இருக்கு. சாக்கடையில வரும்போது அதுக்கு உண்டான தன்மை அந்த கருப்பு கலர் பிளஸ் அதோட வாசம் அதெல்லாம் எடுத்துட்டு அடுத்து இது தெளிந்த நீரோடையில போகும்போது தெளிவா போகுது. தண்ணி என்னமோ ஒரே இதுதான். ஆனா அது போற வழியில வந்து எப்படியெல்லாம் அது சந்திக்குதோ அதுக்கு ஏற்றாறு போல அதோடைய நிறங்கள் அல்லது குணங்கள் மாறுதுன்னு. சோ ஜீவாத்மாவும் அப்படித்தான். சோ நமக்கு இப்ப இந்த ஞானம் கிடைச்சிருக்கு. சோ இதை நம்ம விடாம இதுல என்ன இந்த பக்கம் அந்த பக்கம் மனசை பிறழ விடாம இதை அப்படியே ஸ்ரத்தையா பிடித்து கொண்டு நம்ம இந்த இதுல இருந்து முன்னேற ட்ரை பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். 23வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. சுமித்ரா வாசிங்க. उपद्रष्टानु मन्त्राच भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति युक्तो देहेस्मिन् पुरुष ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. நம்ம பாக்குறோம் இல்லையா, சிரோதகஷாய விஷ்ணுவாக பகவான் இந்த 4 கை ரூபத்துல இருக்கார். ஆனா பரமாத்மா ரொம்ப கருணையானவர். எப்ப ஜீவாத்மா ஒரு ஜீவாத்மா வருதோ அது கூடவே சேர்ந்து அவரும் இருக்கின்றார். இது சரி இது தவறுன்னு நம்மள ஒரு நன்னடத்தல எடுத்துக்கொண்டு செல்வதற்காகவே பகவான் இருக்கார். இப்ப நம்ம பாக்குற ஒரு சாக்கடையை பார்த்தா அதுல நமக்கு எவ்வளவு ஒரு ஐயரவாக இருக்கு இல்லையா, ஆனா அதுல இருக்கக்கூடிய அந்த புழுக்கூடையும் சேர்ந்து பகவான் பரமாத்மாவாக இருக்கார். அப்ப அட்லீஸ்ட் இப்பவாவது நாம வந்து கொஞ்சம் தெளிந்து நம்மளுடைய செயல்களை சரியான வழியில சென்று செலுத்தி அதை உயர்ந்த ஒரு நிலைக்கு அரிது மானிடராய் பிறத்தருளிது. சோ இந்த மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, நம்மளுடைய அந்த பகுத்தறிவு, எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற ஞானம் கிடைக்கும் போது அந்த வழியில நம்ம முன்னேறி போகணும். ஆனா அதுல முன்னேறதுக்கு நிறைய தடங்கல்கள் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னாக்கா மாயா. சோ பகவானுடைய சக்தி தான் அந்த மாயா. கிருஷ்ணரை நம்மளால வெல்ல முடியுமா? ஆனா எப்படி அந்த பாக்ஸிங் இதுல ஒருத்தர் ஆப்போனன்ட் எத்தனைதான் அறிவு கொடுத்தாலும் அவர் விழுவாரு, ஆனா திருப்பி வந்து சண்டை போட்டுட்டே இருப்பார், அந்த முயற்சி பண்ணிட்டே இருப்பார். ஒரு டைம்ல ஆப்போசிட்ல இருக்கவங்க அடி கொடுத்து டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் இவருடைய எனர்ஜி மூலமா கண்டிப்பா வந்து அவரு சஸ்டைனா அவரோட பிராக்டிஸ் அவர் திருப்பி அந்த அந்த பாக்ஸிங் இதுல பண்ண கண்டிப்பா அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அது போல நம்ம பக்தி பாதையில போகும்போது சரிவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக மனம் விட்டு அதை விட்டுட்டு போயிடக்கூடாது. ஓகே நம்ம 2 ரவுண்ட்ஸ் நம்ம தினமும் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு இது வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா ஒரு நாள் பண்ண முடியலன்னா மறுநாள் 2+2 4 நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம அதை அந்த ஓகே இது வேண்டாம்னு நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. மீண்டும் மீண்டும் அதை வந்து முயற்சி பண்ணணும். அப்ப அந்த முயற்சியை பார்த்து மாயா நினைக்கும், ஓகே உண்மையாலுமே ட்ரை பண்றான், அதனால அவனுக்கு தடைக்கற்களா இருக்கிறதெல்லாம் அகற்றி நம்மளுடைய பக்தி பாதையில முன்னேற்றி செல்ல முடியுன்றதை பார்க்கிறோம். ஸோ நம்ம பக்தி ரொம்ப முக்கியமான ஒன்று. அது கிடைக்கும் போது அதை விட்டுடக்கூடாது. 24வது ஸ்லோகம் வேற யார் இன்னும் வாசிக்கல? மாதாஜி எல்லாரும் ஒன்னொன்னு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்து ஸ்ரீல ஸ்ரீஜா வாசி. மாதாஜி, சுமித்ரா மாதாஜி வாசிட்டாங்க. ஸ்ரீஜா மாதாஜி வாசிங்க. ய ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணை சக சர்வதா வர்த்தமானோபி ந நாச பூயோபி ஜயதே. ஜாயத்தே ஜாயத்தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நல்லாதான் வாசிக்கிறீங்க, வாசிங்க மாதாஜி. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். நம்மளுடைய என்ன செயல்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய அந்த கர்மா அப்படின்றது புரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம அதனால நம்ம யார் மேலேயும் கோவப்பட போறது கிடையாது. நம்மளுடைய நிலை இப்ப திடீர்னு ஒருத்தவங்க வந்து நம்ம மேல ரொம்ப கோவமாவோ இல்ல அது நம்ம அவங்க பேசின விஷயங்கள் நம்ம கஷ்டப்படுத்துச்சு அப்படின்னா, ஏன் இது நடந்துச்சு, நான் எதுவுமே பண்ணல இருந்தாலும் இது நடக்குது அப்படின்னாக்கா பூர்வ ஜென்ம பலனை கழிக்கிறதுக்காக இது நடக்குது போல இருக்குன்ற அந்த அந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னாக்கா எல்லா கஷ்டத்தையும் நம்ம கடந்து போயிடுவோம். சோ இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுப்பதில்லை. ஏன்னா அந்த ஒருத்தவங்க நமக்கு ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம எதிர்மறையா செயல்படுவோம் இல்லையா, அந்த தன்மையிலிருந்து நம்ம விடுபடுறோம். அப்ப இந்த 3 குணங்களை தாண்டி நம்ம இருக்கிறதுனால இந்த பௌதிக லோகத்திலே இருந்தாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்தி பெற்ற நிலை. முக்தினா என்ன, கடைசியாக அப்படியே ஒரு அமைதியா சாந்தமா ஆறுது. சோ அந்த அந்த நிலைக்கு நம்ம அடைந்து விடுகின்றோம். இந்த நிலையில இருக்கிறதுனால மீண்டும் இந்த பௌதிக லோகத்தில் நாம் பிறப்பதே இல்லை அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த ஜட இயற்கை, அந்த ஜீவாத்மா, அந்த அவங்களுடைய அந்த குணங்களுக்குனால இருக்கக்கூடிய அந்த உறவு இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுச்சு அப்படின்னாக்கா அவங்க மீண்டும் இந்த பௌதிக லோகத்தில் பிறப்பதில்லை அப்படின்றத பாக்குறோம். 25வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தியானயன் ஆத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேன கர்மயோகேன சாப்பரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். பகவான் நமக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை இந்த 3 நிலைகள்ல நம்ம வந்து உணர்கின்றோம். 3 நிலையில வந்து மக்கள் உணர்றாங்க. என்னது, தியானம் செய்வதன் மூலமாக. யாரு, முனிவர்கள், ரிஷிகள், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போய் நம்ம உள்ள இருக்கக்கூடிய பகவானை நினைச்சு அவங்க தியானம் பண்றாங்க. அது ஒரு விதம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்கள் அந்த யோகிகள்லாம் என்ன பண்றாங்க, ஞானத்தை வளர்த்துக்கொள்ள ட்ரை பண்றாங்க. அதன் மூலமாக ஞானத்தை வளர்த்து கொண்டு அந்த புரிதலோடு அவங்க பகவானை அடைய முயற்சி பண்றாங்க. மற்றவர்கள் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் பக்தர்கள், நம்ம கோபியர்கள் நம்ம பார்த்தோம், அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை கிருஷ்ணர் இடத்துல இருந்து. இந்த பழ விற்கக்கூடிய ஒரு பெண் வந்து கேக்குறா, எனக்கு சரி நான் குழந்தை ரொம்ப அழகா அவர் வந்து கேட்கிறாரு எனக்கு கொஞ்சம் பழம் கொடுங்க. அவங்க கிட்ட இருக்கிற, ஓகே நான் பழம் கொடுத்தா நீ எனக்கு என்ன கொடுப்பேன்னு, நான் உனக்கு தானியம் கொடுக்குறேன், பண்ட மாற்று முறை தானே, நான் தானியம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் உள்ள இருந்து அந்த பிஞ்சு கையில வீட்டு உள்ள இருந்து கொண்டு வரும்போது எல்லாமே கொட்டிடுது. ஒரு 2-3 நெல்மணிகள் தான் இருக்கு. உடனே அது அது அவங்க அவ்வளவு ஆசையா வாங்கிட்டு அவருக்கு கை நிறைய பழங்களை கொடுக்குறாரு. அந்த 2 நெல்மணி அந்த கூடையில போட்டதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விலை உயர்ந்த கற்களாகவும் தங்கங்களாகவும் அப்படி பொற்காசுகளாகவும் இருக்கு அவங்களுடைய கூடையில. கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டு அவங்க நடந்து போறாங்க. அப்ப அந்த கூடையில இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா நான் இதற்கா வந்து என்னுடைய என்னுடைய அன்பு இவ்வளவுதானா, நான் இதையே எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, அந்த கூடையை தூக்கி எரிஞ்சிட்டு அவங்க போறாங்க. அந்த நிலையில அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத பாக்குறோம். உடனே பகவான் வந்து அவங்களுக்கு முக்தி கொடுத்துட்டாரு. ஏன்னா அவங்களுடைய அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்காத ஒன்று. சோ மனிதர்களை இன்று 3 விதத்துல நம்ம பாக்குறோம். ஒருத்தர் வந்து அந்த
தியானத்துல மூலமாக அறிய விரும்புகின்றார்கள். இன்னொருத்தவங்க வந்து பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக பகவானை அடைய விரும்புவார்கள். இன்னொருத்தவங்க தன்னுடைய கடமைகளை பற்றற்று செய்து கொண்டே பகவானுடைய அந்த கிருஷ்ண உணர்வில் செயல்களை செய்து பக்தர்கள் வந்து பகவானை அடைய முயற்சி செய்கின்றார்கள். 26வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. अन्ये त्वयेयम् अजानन्द श्रुत्वान्येभ्य उपासते ते अपि साधितरन्त एव मृत्युं श्रुति परयायना. கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா 3 விதமான மக்கள். ஆனா ஒரு சிலருக்கு அந்த ஞானம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் மூலமாக அவரை வழிபட தொடங்குகின்றனர். எக்ஸாம்பிள் இங்க நாம பாக்குறோம் கபில தேவர், தேவஹூதி. கபில தேவர் வந்து தேவஹூதிக்கும் கர்தப முனிவருக்கும் மகனாக பிறக்கின்றார். அதாவது பிரஜாபதி அப்படின்னாக்கா இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக பிரம்மதேவரால இந்த பிரஜாபதிகள் வர்றாங்க. அதுல கர்தம முனிவரும் வந்து இந்த உலகத்தை மக்களை வந்து சிருஷ்டி பண்ணணும் நிறைய பேரை அப்படின்றதுக்காக தேவகூதி அப்படின்ற பெண்ணை மணக்கிறார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கணவருக்கு வந்து சேவை பண்றதை தவிர்த்து வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்ப கர்தம முனிவர் வந்து பகவானிடத்துல வேண்டார், உங்களை மாதிரியே எனக்கு ஒரு மகன் பிறக்கணும் போது என்ன மாதிரி ஒரு டூப்ளிகேட்டே இல்லை அப்படின்றதுனால அவரே வந்து மகனாக பிறக்கின்றார் கர்தம முனிவருக்கு. அவர் என்ன பண்றார், தன்னுடைய கடமைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவரு திருப்பி சந்நியாச வாழ்க்கை எடுத்துட்டு போயிடுறார். அப்ப தேவகூதிக்கு வந்து சாங்கிய தத்துவத்தை ஞானத்தை வழங்கணும்னு சொல்லிட்டு கர்தம முனிவர் போயிடுறார். அப்ப தேவகூதி வந்து அவருடைய மகனான கபில தேவர்கிட்ட வந்து அவங்க வேண்டுறாங்க, எனக்கு இந்த வாழ்க்கையோட பலன் என்ன, இதோட இலக்கு என்னன்னு கேட்கும்போது அப்பா கபில தேவர் சாங்கிய தத்துவத்தை வந்து விளக்குகின்றார், ஆத்ம தத்துவத்தை. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், ஆத்மா வேற, அந்த விஷயங்களை சொல்லும் போது அவர் கேட்கிறாங்க, அவங்க நான் இதுவரைக்கும் கடவுளை இது பண்ணதே கிடையாது, என்னுடைய கணவருக்கு மட்டும்தான் சேவை பண்ணியிருக்கேன்னு. அதே வந்து பாத்தீங்கன்னா எத்தனை புண்ணியம் செய்திருக்கின்றாரோ அல்லது பக்தியில கர்தம முனிவர் உயர்ந்திருக்கின்றாரோ அதுல 50% வந்து அவருடைய மனைவிக்கு வந்து செல்லும். ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து அவருக்கு தொண்டு செய்யறத மட்டும்தான் வாழ்க்கையோட இலக்கா வச்சிருந்திருக்காங்க. சோ நம்மளால அந்த ஞானத்தை படிச்சு தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு யார் ஆல்ரெடி அங்கீகரிக்கப்பட்ட அந்த குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட ஞானத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக பகவானை தெரிந்து கொண்டு மீண்டும் அவங்க வந்து பக்தியில முன்னேறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சோ பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதை தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர். சோ இந்த ஞானம் கிடைக்கும் போது அவங்களும் இந்த பிறப்பு இறப்புன்றதுல இருந்து வெளியில வராங்க. 27வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாவத் சஞ்சாயிதே கிஞ்சித் சத்வம் சதா பரஜங்கமம் சேத்ர சேத்ரஜ்ஞ சம்யோகா தத்வித்தி பரதேஷபா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் கலமும் கலத்தை அறிபவனும் இணைந்த கலவை. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு எல்லாத்துலயும் நான் இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. சோ அது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா அந்த செயல் செய்யக்கூடிய அந்த உடலை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கலந்த கலவை. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அந்த முற்றத்துல வந்து 2 அர்ஜுன மரங்கள் இருந்ததுன்னு பார்த்தோம். அவங்க முந்தைய பிறவில கந்தர்வர்களாக இருந்தாங்க. அந்த தண்ணில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடையே இல்லாம நாரத ரிஷி போவார். அப்ப கூட அவங்க வந்து ரொம்ப ஜாலியா அவங்க தண்ணில வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. அப்ப நாரதர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு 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 மரம் மாதிரி எதுவுமே நம்ம ஆடை இல்லாம இருக்குமேன்ற அந்த உணர்வே இல்லாம இருக்குல்ல, நீ மரமாவே போ, அப்படியே ஆடை இல்லாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாபம் கொடுக்கிறார். இருந்தாலும் அவங்களுடைய அந்த கர்ம பலன் காரணமாக பகவான் கிருஷ்ணரோட ஸ்பரிசம் படும்போது உச்ச நேரத்தில் உங்களுக்கு அவர் கையாலே முக்தி கிடைக்கும் அப்படின்றத சொல்றாரு. நம்ம இங்க அதை எதுக்கு பாக்குறோம் அப்படின்னாக்கா அந்த மரத்துக்கு வந்து என்ன இருக்கு இல்லையா? சோ நம்ம எதெல்லாம் பாக்குறோமோ அசையும் அசையாத அனைத்துமே செயல்களோட கலமும் கலத்தை அறிந்தவனும்
கொண்டது. மரத்துக்குள்ளாரையும் ஒரு ஜீவாத்மா பரமாத்மா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இணைந்த கலவை. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும். திருப்பி நம்ம அதை வாசிக்கிறோம். 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत् स अविनश्यन्तं यः पश्यति स पश्यति. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण. பிரபு. தேங்க்யூ பிரபு. சார், எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவோடு இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானவர்கள், அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் ஞானம் பெற்றவன் அல்லது காண்பவன். இதெல்லாம் ஏன் சொல்றார்? அர்ஜுனன் முதல்ல சொன்னார் இல்லையா, அந்த அர்ஜுன விஷாத யோகம். என்னுடைய குரு, என்னுடைய பாட்டனார் கிட்ட நான் எப்படி சண்டை போடுவேன், அதுக்காக இதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் வந்து. சோ இந்த உடல் அழியக்கூடியது, ஆனா உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா நித்தியமான ஒன்று. ஈவன் பிரளய காலத்துல கூட அதெல்லாம் பகவானுடைய அந்த அவ்யக்தம் அவருக்குள்ள போய் ஒடுங்குதே தவிர்த்து அது இல்லாமல் அல்ல. எப்படி நித்தியமானவர் பகவானோ அது போல அவர்கிட்ட இருந்து வந்த அந்த ஜீவாத்மாவும் நித்தியமானது. இந்த ஞானத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையை கண்டவர்கள் அப்படின்றத இங்க சொல்றார். 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हि आत्मनात्मानं तदो याति परां गतिम्. हरे कृष्ण माताजी. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதே இல்லை. பகவான் எல்லா இடத்துலயும் வீற்றிருக்கின்றார் அந்த புரிதல் இருக்கும்போது தன்னைத்தானே இழிவுபடுத்திக்க மாட்டாங்க. இப்ப நிறைய இந்த சூசைட் இதெல்லாம் நடக்குது. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு அந்த பரமமான ஞானம், அந்த உண்மை நமக்கு தெரியாததுனாலதான் இந்த இதெல்லாம் நடக்குது. இது பகவான் கொடுத்த ஒரு உடல். இதை நம்ம கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு உரிமையே கிடையாது இல்லையா? ஆனா நம்ம இந்த மாதிரியான நிறைய இந்த பௌதிகமான விஷயத்துல ஆட்கொள்ளப்படுறதுனால தவறான ஒரு இதுல போயிடுறோம், அறியாமையில. அதனால நம்மளை நாமே மாய்த்து கொள்கின்றோம். அதெல்லாம் தவறு. ஆத்ம தியாகம் பண்றதெல்லாம் தவறான ஒரு விஷயம். தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. அந்த லோ கான்பிடன்ஸும் வராது. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த ஞானம் இருக்கு. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கார். இது பகவான் கொடுத்த ஒரு உடல். அதா போகணுமே தவிர்த்து நம்ம மாய்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னு. 30வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷः பஷ்யதி ததத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவனொருவன் ஜடை இயற்கினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். அதாவது நம்மளுடைய செயல்களை நமக்கு செய்யறதுக்கு நம்ம ஜீவாத்மா எல்லாருடைய இதயத்திலும் இருக்கு. சோ நம்ம செய்யணும்னு நினைக்கிறது எதால செய்யப்படுகின்றது? அந்த உடலை பயன்படுத்தி நாம் செயல்களை செய்கின்றோம் அப்படின்றத பாக்குறோம். எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் அது உடலுடன் கலப்பதில்லை. யதா சர்வகதம் சம்ஷாத் ஆகாஷம் நோபலிப்பியதே சர்வத்ராஸ்வதிதோ தேக ததாத்ம நோபலிப்பியதே. அதாவது எப்படி இந்த ஆகாயம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அதுல இருந்துதான் மேகங்கள் வருது, அதெல்லாம் வருது. ஆனாலும் இந்த மேகங்கள் இந்த இந்த ஆகாயத்துல இருந்து வந்தாலும் அது அதோட தனித்தன்மையோட இருக்கு. அது போல இந்த உடல்ல பாத்தீங்கன்னா ஆத்மாவும் தனித்தன்மையாக இருக்கு. அது உடலோட கலந்து விடுவதில்லை. நம்மளுடைய மரணத்தின் போது இந்த உடல் தான் பெரிஷபிள், அழியக்கூடிய ஒன்று. ஆனா அது உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா அந்த 3 லேயரோட மனம், புத்தி, அகங்காரத்தோட வேறு ஒரு உடலுக்கு என்ன நினைவுகளோட இருக்கோ அந்த நினைவுகளோட வேறு ஒரு உடலுக்கு போகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ ஆத்மா இந்த உடலுக்குள்ளவே இருந்தாலும் உடலோட அது ஒன்றுவது கிடையாது. அப்படி ஆயிடுச்சுன்னாக்கா இறக்கும் போது அந்த ஆத்மாவும் இறந்துடும் இல்லையா? சோ ஆத்மா இறப்பதல்ல, இந்த உடல் மட்டும்தான் அழியக்கூடியது. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுனாக்கா நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும் அந்த உடல். ஏன்னா அதோட அந்த மூலக்கூறுகள் எல்லாம் வேதியியல் விஷயத்துக்கு மாற்றம் பெறதுனால அதோட அந்த உடல் அழியக்கூடியது. ஆனா ஆத்மா அழிவற்றது. நிறைய இது ஆன்லைன்ல வருது, நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா
நிறைய கேசஸ் இருக்கு. எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இறந்தவங்க திருப்பி மறுபிறவி எடுத்து அந்த கேசஸ் சால்வ் பண்ணியிருக்காங்க. மகாத்மா காந்தியோட டைம்ல வந்து இது இது ஒரு பெரிய சர்ச்சையாவே இருந்துச்சு. அவங்க இறந்திருப்பாங்க, அவருக்கு இன்னும் வேற ஒரு இடத்துல அவங்க பிறவி எடுத்திருப்பாங்க. 5 வயசுல இருந்து அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க, என்னோட பேரு வேற, என்னோட ஊர் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதெல்லாம் வந்து நமக்கு நிதர்சனமான ஒன்று அப்படின்றத பாக்குறோம். சோ சூரியன் எவ்வளவு தூரத்துல இருக்கு, ஆனா அதோட ஒளி கற்றைகள் வந்து உலகம் உள்ள பரவி இருக்கு. அது போல ஆத்மா நம்ம இந்த உடல்ல தான் இருக்கு, ஆனா அதை நாம இந்த உடலோட சேர்ந்தது அல்ல அப்படின்றத நம்ம பாக்குறோம். யதா பிரகாஷயத்யேக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி க்ஷேத்ரம் க்ஷேத்த ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. சோ ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குறது போல இந்த ஆத்மா இந்த உடலை வந்து ஆஹ் தன்னுடைய உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கடைசி ஸ்லோகம் பிரபு செந்தில் क्षेत्र பிரபு क्षेत्रज्ञयोरेवम् अन्तरं ज्ञानसचुषा भूतप्रकृतिमोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் ஒரு हरे ஒரு कृष्ण. நாளும் ட்ரை பண்றாரு கடைசி ஸ்லோகம் வாசிக்க, அதனாலதான் நான் யார் இன்னைக்கு மாதாஜி? செந்தில் பிரபு. நாளைக்கு வாசிங்க வாசிங்க பிரபு. இல்ல மாதாஜி, நாளைக்கு வாசிக்கிட்டோம் பிரபு, நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. வாசிங்க பிரபு. நான் இல்ல மாதாஜி, வாசிக்கிறேன். நீங்க வாசிங்க, நோ ப்ராப்ளம். நாளைக்கு வாசிக்குவாங்க பிரபு. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே சேத்ர சேத்ரஜ்ஞயோகோ நாம த்ரயோதசோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையில் உள்ள இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார்கள். எல்லாத்தையும் ஒரே ஸ்லோகத்துல கொண்டு வந்துட்டார். உடல் வேற, ஆத்மா வேற. அதுதான் உடலுக்கும் அதோட உரிமையாளன் ஆத்மாவுக்கும் இருக்கிற அந்த வேறுபாட்டை எதை மூலமா தெரிஞ்சுக்கணும்? ஞான கண்கள். ஞானம், அந்த ஞானம் என்னன்றதை நம்ம பார்த்தோம். அப்ப எல்லாரையும் சமநிலையில பாக்குறது, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகிறது, இதெல்லாம் ஞானம்னு. அந்த ஞான கண்களை கொண்டு அறிந்து கொண்டு இந்த பௌதிகமான விஷயங்கள்ல இருந்து விடுதலை பெற்று முக்தி பெற்று, இதெல்லாம் நமக்கு நிரந்தரமானது இல்ல. அதே சமயத்துல நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். ஒரு கணவனாகவோ மகனாகவோ தந்தையாகவோ நமக்கு இருக்கிற கடமைகளை கண்டிப்பா செய்யணும். கிருஷ்ண பக்தின்னு சொல்லிட்டு அதை விட்டு வர்றது கிடையாது. நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில நம்மளுடைய கிருஷ்ண பக்தி கடமையோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றத செய்து கொண்டு, ஆனா அதுல நம்ம ரொம்ப ரொம்ப பற்றோட இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ கிருஷ்ண உணர்வுல நம்ம கடமை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா எப்படி தண்ணிலேயே அந்த தாமரை இருந்தாலும் அதோட தண்ணியோட அது வந்து பற்றுதல் இல்லையோ, அது போல நாமும் வந்து பற்றுதல் இல்லாம பரம இலக்கென்ன பகவானை சென்றடைவது என்பதை அடைவார்கள் என்பதை பார்த்தோம். சோ இன்னைக்கு அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார். அதற்கு பகவான் ஆன்சர் பண்ணாங்க. கஷேத்திரம்னா என்ன? இந்த உடல் களம். கஷேத்ரஜ்ஞன் அப்படின்னாக்கா அந்த ஜீவாத்மா. ஆனா ஜீவாத்மா, எல்லா ஜீவாத்மாவையும் புரிந்து கொள்றது பரமாத்மா என்று பார்த்தோம். ஞானம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த ஞானத்தை கொண்டு எதை நம்ம அறிந்து கொள்கின்றோம், அது வந்து ஞானியம். அந்த அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன? இந்த பிரகிருதி புருஷா அவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, இந்த அறிவின் பார்வை, இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தோம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ